நம்ம காலையில் ஒர்க்கு தான் பண்ண போகிறோம். நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த கார்டன்லாம் கொஞ்சம் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் ஐடியாஸ்லாம் இருக்குங்க, செடி வைக்கணும் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இனிமேல் தான் கொஞ்சம் பண்ணலான்னு இருக்கேன். இப்போதைக்கு என்னென்ன செடிலாம் நான் வச்சுருக்கேன் அதை பற்றின டீட்டெயில்ஸாக மட்டும் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கப்புறம் நான் வைக்க போகிறது எல்லாமே உங்களுக்கு நான் தனியாக நான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் என்னென்ன செடிலாம் நான் புதுசாக வைக்கிறேனோ அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்பப்போ நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இவர் தாங்க எங்களோட ஸ்கூபி குட்டி, எங்களோட செல்லக்குட்டி இவர் தான். இவர் டெய்லி காலையில் பார்த்திங்கன்னா நான் பெருக்கும் போது என் கூட தான் வெளியே வந்து உட்காந்துக்கணும்னு சொல்லிட்டு உட்காந்துப்பார். அதனால் அவனை நான் இப்படி ரோப் வச்சு கட்டிடுவேன். உட்காந்துட்ருப்பான், உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருப்பான். ஸ்கூபி கொஞ்சம் நகர்றியாடா, பெருக்கிக்கிறேன், கொஞ்சம் இப்படி வாடா. இப்படி தாங்க பண்ணுவான். எந்த வேலையுமே உருப்படியாகவே செய்ய விட மாட்டான். பார்த்தீங்களா, ஒரு வேலை செய்ய விட்றான பார்த்தியா. கொஞ்சம் தள்ளுடா, இன்னும் கொஞ்சம் தள்ளுடா. வெரி குட் வெரி குட். நான் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நான் என்னென்ன செடி வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது கத்தாழை இப்போ புதுசாக வச்சது. இதில் தக்காளி இருக்குது, தக்காளியோட குட்டி குட்டி விதெல்லாம் நான் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வந்திருக்கு தக்காளி இருக்குது. இதில் புதினா வச்சுருக்கேன். இது வந்து கற்பூரவள்ளி. அது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ரணகலிங்க. இவ்வளோதான் இப்போதைக்கு நான் செடி வச்சுருக்கேன். இந்த செடி பார்த்திங்கன்னா பூச்செடிங்க. இது நான் வைக்கவே இல்லைங்க, இதுவே தானாக வந்தது. அதனால சரி இது பூ வருதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு 10 பூவாச்சும் இதில் வந்துடுங்க. இது தானாகவே வளருது, நான் எதுவுமே வைக்கல. இது ஒரு 10 பூவாச்சும் டெய்லி வந்துடும். இது பார்த்திங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூ பார்த்திங்கன்னா இதுவும் அப்படி தாங்க, இது ஆட்டோமேட்டிக்காக இதுவும் வந்தது தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், தெரியுதா, அங்கங்கே ஒரு பார்த்திங்கன்னா ஒரு டெய்லி ஒரு 4 பூ அந்த மாதிரி வந்துடும். இந்த செடியில் பார்த்திங்கன்னா எப்படியுமே ஒரு 10 பூவாச்சும் இந்த செடியில் வந்துடும். அடுத்து இங்கே பாருங்கள், இது வந்து பெரண்டைங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரண்டை துவையெல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா, அதுதாங்க இது பெரண்டை. இது இப்போ நான் ரீசெண்டாக தாங்க வச்சது. பார்த்திங்கன்னா நல்லா வருதுங்க, நல்லா தோபருங்க. இதெல்லாம் இப்போ துளிர் விட்டு இப்போ வந்தது தான், இது தெரியுதுங்களா. இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக வச்சது தான், பட் நல்லா வருது. இது கத்தாழைங்க. இங்கே ஒரு கத்தாழை, இங்கே ஒரு கத்தாழை வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா குடமிளகாங்க. ஐயோ, இது ஏன் கேட்குறீங்க, நான் வந்து இங்கே வந்து புதுசில் வந்து நிறைய குடமிளகா வச்சேங்க. ஆனால் நான் வச்ச குடமிளகால உருப்படியாக ஒன்று வந்து நிற்கிதுன்னா அது இது ஒன்று தாங்க. நான் ஆசையாக நிறைய வச்சேன், ஆனால் அதில் ஒன்று தாங்க வந்திருக்கு. இது ஒன்று தான் வந்திருக்கு. ஒரு 3 மாதமாக இந்த செடி பத்திரமா வச்சு பார்த்துட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது வந்து பப்பாயாங்க. இது ரொம்ப குட்டி தாங்க பப்பாயா. இதில் வந்து ஒரு 3-4 செடி வந்து தானாகவே வந்தது. இதில் பார்த்திங்கன்னா இவ்வளோ குட்டிலே பாருங்களேன் பூ விட்டுருக்கு. எனக்கு இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது செம்ம ஷாக்குங்க. ஆனால் இது இவ்வளோ குட்டியில் பூ வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் காய் வருமா என்ன ஏதுன்னு எனக்கு எதுவும் தெரியல. ஆனால் இது ரொம்ப குட்டி தாங்க. இந்த குட்டிலே பார்த்திங்கன்னா இத்தனை பூ வந்திருக்கு. இது வந்து ஒரு 3 செடி வந்து கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. ஆனால் அவ்வளோத்துலேயுமே பூ இருக்குது. லாங்கில் வந்து காட்டுறேன் பாருங்க. இது தாங்க பப்பாயா. இது ஒன்று நல்லா க்ரோத் வருதுங்க, இன்னும் நல்லா பெருசாகுது. இதுவும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வருதுங்க, பூ வருது. இது காய் இதில் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவும் போடுறேங்க. இது பார்த்திங்கன்னா மணத்தக்காளிங்க. இது மணத்தக்காளி. இதுவும் நான் வந்து வைக்கவே இல்லைங்க, இதுவும் தானாக வந்தது தான். இங்கே பார்த்தீங்களா, இதில் நல்ல விதைக்கு உண்டான பழம் வந்து வந்திருக்குங்க. நான் அதை பறிக்கிறது இல்லை, அது விழுந்து பக்கத்தில் அப்படியே செடி வரட்டும்னு சொல்லிட்டு நான் அதை எதுவுமே பறிக்கிறது இல்லைங்க. இதுவும் நல்லா வந்ததுங்க. இதில் நான் வந்து ஒரு 2-3 வாட்டி நான் பறித்து கீரை குழம்பே நான் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்பெஷலான வாழைக்கண்ணுங்க. இது வந்து நான் ரொம்ப இந்த வாழைக்கன்று வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டு வச்சுருக்கிறதுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. அந்த ஸ்டோரியை வந்து நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது எப்படி இங்கே வந்துச்சு, நாங்கள் இதை எப்படி இங்கே வச்சோம் அப்படின்றதுலாம் இதுக்காக ஒரு தனியான ஒரு வீடியோவே போடுறேன்.
இது வந்து எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு நான் இங்கே வச்சுருக்கேன். இதோட க்ரோத்தும் எப்படி இருக்குன்றது வர ஒரு வீடியோஸில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க. இதுதாங்க எங்களோட மினி கார்டன். இப்போதைக்கு நான் என்னென்ன இருக்குன்றதை உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் என்னென்ன செடிலாம் வைக்கிறேன் அப்படின்றத இன்னும் நான் வைக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவாக காட்டுறேன். இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது வந்து இவ்வளோதாங்க இருக்குது. 2 முருங்கை மரம் இருக்குது, ஒரு மருதாணி இருக்குது, சீத்தாப்பழம் இருக்குது, பப்பாயா இதெல்லாம் இருக்குதுங்க. இதுக்கப்புறம் நான் என்னென்னலாம் வைக்கிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இதோட மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறதுன்றதையும் நான் உங்களுக்கு வீடியோஸில் காட்டுறேன். இதுதான் எங்கள் வீட்டோட வெளியில் ஃபுல் இடமே இதுதாங்க. இதில் தான் நான் ஃபுல்லாக வந்து இன்னும் என்னென்னலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இதுதான் எங்களோட ஸ்கூபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.